ஹாய் காய்ஸ், மரியம் ஸ்டார்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி டீஃப்ராஸ்டிங் டைமர், அதாவது டபுள் டோர் ஃப்ரிட்ஜில் இருக்க இந்த டைமரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி யூஸ் ஆகுது, இது எப்படி இதோட தேவைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டீஃப்ராஸ்டிங் டைமரை பற்றி தான். ஓகே, அதாவது இந்த டீஃப்ராஸ்டிங் டைமர் என்னென்னா, 8 ஹவருக்கு ஒரு தாட்டி 8 மணி நேரம் கண்டினியூவாக ஃப்ரிட்ஜ் ஓடுச்சுன்னா ஒரு 20 மினிட்ஸ் ரெஸ்ட். ஓகேயா, 20 மினிட்ஸ் ரெஸ்ட்டும் எப்படின்னா, கம்ப்ரஸருக்கு லைன் போகாமல் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்க ஹீட்டருக்கு வந்து சப்ளை போகும். அதுக்காக தான் இந்த டீஃப்ராஸ்டிங் ஹீட்டர் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, இந்த டீஃப்ராஸ்டிங் ஹீட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னென்னா 4 பின் இருக்குல்ல, 4 பின்னில் வந்து எப்படின்னா ஒரு ஃபேஸு ஒரு நியூட்ரல், ஒரு ஃபேஸு ஒரு நியூட்ரல் போயிடுச்சா, இன்னும் 2 பின் இருக்குல்ல, ஒன்று கம்ப்ரஸருக்கு இன்னொன்று ஹீட்டருக்கு. இதுதான் இந்த ஹீட்டரோட ஃபங்க்ஷன். வாங்க டயக்ராம் பார்ப்போம் எப்படின்னு. ஓகே, இதுதான் இதோட டயக்ராம். அதாவது என்ன விஷயம்னா, 4 பின் இருக்குது இந்த டீஃப்ராஸ்டிங் ஹீட்டரில். 4 பின் இருக்குது. இந்த 4 பின் இருக்குல்ல, இந்த 4 பின்னு தான் இந்த 4 பாயிண்ட். 1 3 4 2. ஓகே, இதில் வந்து 1வது பின்னில் கொடுக்குறது நியூட்ரலு, 3வது பின்னில் கொடுக்குறது ஃபேஸ். ஓகே, இப்போ 1 4 பின்னில் கொடுத்துட்டிங்கன்னா இது வழியாக வந்து இது சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த உள்ள தெரியுது பார்த்தீங்களா, இது சுற்றிக்கிட்டே இருக்கும். அதாவது எப்படி சுற்றோம்னா, 1 4 வழியாக கொடுத்துட்டிங்கன்னா, இப்போ வந்து கம்ப்ரஸருக்கு வந்து ஃபேஸ் கொடுத்துருக்கீங்களா 3ல், இந்த ஃபேஸ் வந்து 8 மணி நேரத்துக்கு இந்த 4ஆம் நம்பரில் ஃபேஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். 8 மணி நேரம் ஆயிடுச்சுன்னா 4ஆம் நம்பர் கொடுக்குற சப்ளையை கட் பண்ணிவிட்டு 2ஆம் நம்பர் வழியாக சப்ளை கொடுக்கும் 20 நிமிஷத்துக்கு. ஓகேயா, அந்த 20 நிமிஷம் வந்து அந்த 2ஆம் நம்பர் வழியாக சப்ளை கொடுத்துட்டு திரும்பவும் அதை கட் பண்ணிவிட்டு திரும்ப 4ஆம் நம்பர் வழியாக கொடுக்கும். இதுதான் டீஃப்ராஸ்டிங் சொல்கிறாங்க. எதுக்கு இந்த 2ஆம் நம்பர் வழியாக சப்ளை கொடுக்குது, எதுக்கு 4ஆம் நம்பர் வழியாக சப்ளை கொடுக்குது, இப்போ டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்போ 1லேயும் 3லேயும் நம்ம ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்துட்டோம். அந்த 3ல் கொடுத்த ஃபேஸ் வந்து 4ல் வந்துச்சுன்னா கம்ப்ரஸர் ஓடும். அதே 2 வழியாக கொடுத்தா ஹீட்ரு வேலை செய்யும். ஓகே, இதுதான் இதோட பர்பஸ்ஸு. வாங்க டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்போ இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். அதாவது நியூட்ரல் வந்து ஹீட்ருக்குள்ளே போயிட்டு இதுக்கு 1ல் வந்து நியூட்ரல் கிடைக்கிது. ஓகே, நார்மலாக இந்த வந்து 1வது பாயிண்ட்டுக்கு எப்படி நியூட்ரல் கிடைக்குதுன்னா, கரெக்டாக நியூட்ரல் கிடைக்கல. நம்ம ஹீட்ரு, அதாவது ஃப்ரிட்ஜு, நம்ம எவாபரேட்டர் காயில் இருக்குல்ல, அந்த எவாபரேட்டர் காயில் ஒரு ஹீட்ரு ஒன்று இருக்கும். அந்த ஹீட்ருக்குள்ளே போயிட்டு வெளியே வந்து தான் நம்ம டைமர் 1 வழியாக நியூட்ரல் கிடைக்கிது. ஓகே, 3 வழியாக எப்படின்னா தெர்மாஸ்டாட்டு, அதாவது ஃப்ரிட்ஜில் நம்ம கூட்டி குறைப்போம்ல, தெர்மாஸ்டாட்டு கூலிங் வந்துருச்சு கட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள. அந்த வர்ற ஃபேஸ் வந்து ஃபஸ்ட்டு தெர்மாஸ்டாட்டுக்கு போயிட்டு அதுக்கடுத்து தான் 3 வழியாக டைமருக்கு கிடைக்கிது. ஓகே, ஹீட்ருக்கு 1க்கு நியூட்ரல் வந்து ஹீட்ரு வழியாக வருது, 3க்கு வந்து இந்த தெர்மாஸ்டாட்டு வந்து அதுக்கடுத்து தான் 3க்கு வருது. ஓகே, இப்படி இருக்கும்போது இப்போ வந்து தெர்மாஸ்டாட்டு கூலிங் இல்லை ஆன் ஆகு அப்படின்னு சொன்னால் 3க்கு சப்ளை போயிடும். 3க்கு சப்ளை போனோன்னே இன்னது உள்ளே வந்து ஹீட்ரு வந்து ரெடியாக இருக்கும். ஹீட்ரோட ஃபங்க்ஷன் சொல்கிறேன் கடைசியாக. இந்த ஹீட்ரு 1க்கு வந்து ஹீட்ரு வழியாக நியூட்ரல் சீரியஸில் வந்து 1ல் கனெக்ட் ஆகிருக்கும். ஓகே, அப்படி கனெக்ட் ஆகிருக்கும்போது இந்த மோட்ரு வந்து இயங்கிக்கிட்டு இருக்கும். நம்ம கம்ப்ரஸருக்கு சப்ளை பண்ணோம்னா 4 வழியாக கம்ப்ரஸருக்கு போகும். 4 வழியாக கம்ப்ரஸர் வந்துடும். நியூட்ரல் டேரெக்டாக கம்ப்ரஸரில் நிற்கும். கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டு இருக்கும், கூலிங் வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஃப்ரிட்ஜா கம்ப்ரஸர் ஆஃப் ஆக போகுது, இந்த டைமர் ஆஃப் பண்ணி கொடுக்க போதுன்னா 8 மணி நேரம் ஆனோன்னா இந்த 4 வழியாக வர சப்ளையை கட் பண்ணிவிட்டு 2 வழியாக ஹீட்டருக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது இந்த பைமெட்டலில் வந்து ஐஸு பிடிச்சிருந்தா, ஐஸு விளைஞ்சிருந்தா இந்த பைமெட்டல் வந்து க்ளோஸில் இருக்கும். ஓகே, அதாவது 2 வழியாக சப்ளை வந்தாலும் இந்த பைமெட்டல் பக்கத்தில் ஃபுல்லாக ஐஸு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த பைமெட்டல் வந்து க்ளோஸில் இருக்கும். அப்போ என்னென்னா இந்த ஹீட்டருக்கு வந்து சப்ளை கொடுக்கும். ஓகேயா, அப்போ 1க்கு போகிற நியூட்ரல் வந்து அந்த டைமில் கட் ஆகிரும். டைமர் டோட்டலாகவே டெர்த்தாக தான் இருக்கும். ஓகே, டைமர் வந்து அந்த டைமில் ஒர்க்கில் இருக்காது. 1க்கு நியூட்ரல் கிடைக்காதால ஒர்க்கில் இருக்காது. டைமர் டோட்டலாகவே டெர்த்தாக இருக்கும். இந்த பைமெட்டல் வழியாக சப்ளை போய் இந்த ஹீட்ரு ஆன் ஆகிரும், கம்ப்ரஸர் ஆஃப் ஆகிரும். ஓகே, கம்ப்ரஸர் ஆஃப் ஆனோடனே இந்த ஹீட்ரு வந்து அந்த எவாபரேட்டர் காயில் சூடு பண்ணும். என்ன விஷயம்னா, நம்ம டபுள் டோர் ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் எவாபரேட்டர் காயில் வந்து ஐஸே ஃபார்ம் ஆகக்கூடாது. அப்படி ஐஸு ஃபார்ம் ஆச்சுன்னா கீழே உள்ள நம்ம கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து கூலிங் கிடைக்காது. அதனால் இன்கேஸ் அந்த 8 மணி நேரத்தில் எதுவும் ஐஸு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த பைமெட்டர் க்ளோஸில் இருந்துச்சுன்னா அந்த ஹீட்டுக்கு சப்ளை கொடுக்கும். அதில் உள்ள ஐஸை ஃபுல்லாக கரைச்சி விட்ரும், டீஃப்ராஸ்டிங் பண்ணி விட்ரும். ஓகே, டீஃப்ராஸ்டிங் பண்ணி முடிஞ்சோடனே இந்த பைமெட்டல் பக்கத்தில் உள்ள ஐஸ் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த பைமெட்டல் வந்து ஓப்பன் ஆயிரும். அப்போ 2 வழியாக சப்ளை வந்தாலும் என்ன நடக்குன்னா, சப்ளை இங்கே தான் நிற்குமே தவிர இந்த பைமெட்டலை தாண்டி இந்த ஹீட்டருக்கு வராது. அப்போ அந்த ஹீட்டரோட ஃபங்க்ஷன் இருக்காது. அப்போ டேரெக்டாக திரும்பவும் நியூட்ரலுக்கு 1 வழியாக நியூட்ரல் கிடச்சோன்னா இந்த மோட்டர் சுற்ற ஆரம்பித்தோன்னா 20 நிமிஷத்தில் ஆட்டோமேட்டிக்காக இந்த 2க்கு போகிற சப்ளை கட் ஆகி திரும்பவும் 4க்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
4க்கு கொடுக்க ஆரம்பித்தோன்னே 4க்கு கொடுக்க ஆரம்பித்தோன்னே திரும்பவும் இது 8 மணி நேரம் சுற்றும். டைமர் சுற்றினோன்னா திரும்பவும் 4க்கு கட் பண்ணிவிட்டு 2 வழியாக கொடுக்கும். அப்போ அந்த பைமெட்டல் பக்கத்தில் ஐஸ் இருந்துச்சுன்னா இது க்ளோஸில் இருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த ஹீட்டருக்கு சப்ளை கிடைக்கும், ஹீட்ரு ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும். பைமெட்டல் பக்கத்தில் உள்ள ஐஸ் கரைஞ்சிச்சுன்னா இந்த ஹீட்ரு வந்து ஓப்பன் ஆனவனையே இந்த டைமருக்கு அப்போ தான் நியூட்ரல் கிடைக்கும். ஓகே, அந்த பைமெட்டல் எப்போ ஓப்பன் இருக்கோ அப்போ தான் இந்த டைமருக்கு வந்து நியூட்ரல் கிடைக்கும். நியூட்ரல் கிடைச்சோன்னா உங்களுக்கு திரும்பவும் 20 நிமிஷத்தில் 2க்கு போகிற சப்ளை கட் ஆகி 4க்கு வந்து சப்ளை வர ஆரம்பிச்சிடும். ஓகே, இதான் இதோட ஃபங்க்ஷன். இன்கேஸ் இதுக்கு இடையில இந்த 8 மணி நேரத்துக்கு இடையில எப்போயாவது நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து கூலிங் ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா கூட என்ன ஆகும்னா அந்த தெர்மோஸ்டாட் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா கூட இந்த டைமர் அப்போயும் ஆஃபில் தான் இருக்கும், சுத்தாது. ஓகே, தெர்மோஸ்டாட்டுக்கு ஃபேஸே கிடைக்காதுல்ல, அதனால் அந்த டைம்லேயும் இது வந்து இந்த டைமர் வந்து ஆஃபில் தான் இருக்கும், சுத்தாது. ஓகே, இந்த டைமர் ஆஃபில் இருக்கும், சுத்தாது. 3க்கு சப்ளை கிடைக்காது. தெர்மோஸ்டாட் எப்போ ஓப்பன் ஆகுதோ அப்போ சப்ளை கிடைக்காது. கூலிங் எப்போ தேவையோ அப்போ தான் அந்த தெர்மோஸ்டாட் வந்து க்ளோஸ் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு இந்த டைமர் சுற்ற ஆரம்பிக்கும். ஓகே, 2 விஷயம் இருக்குது. ஒன்று தெர்மோஸ்டாட்டு, இன்னொன்று பைமெட்டல். இந்த 2 விஷயத்துக்கு தாண்டி தான் இந்த டைமருக்கு வந்து சப்ளை போகுது, ஹீட்ரு ஒர்க் ஆகுது, கம்ப்ரஸர் ஒர்க் ஆகுது. ஓகே, இப்போ இதில் நம்ம இதுவாக காமிச்சிடுறேன். இந்த பாருங்கள், நியூட்ரல் வந்து 1ல் கனெக்ட் பண்ணியிருக்கேன், 4ல் வந்து கம்ப்ரஸருக்கும், 3ல் வந்து சப்ளை கொடுத்துருக்கேன், கம்ப்ரஸர் லைன் கொடுக்கல, ஹீட்டருக்கு வந்து 2ல் கொடுத்துருக்கேன். ஓகேயா, அதுக்காக ஒரு லேம்ப் ஒன்று போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை பவரில் கொடுக்குறேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகேவா, இப்போ வந்து டைமர் சுற்ற ஆரம்பிச்சிச்சு பாருங்கள், புரியுதா? உள்ள டைமர் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா கம்ப்ரஸருக்கு வந்து சப்ளை போயிட்டு இருக்கு. கம்ப்ரஸருக்கு 8 மணி நேரம் கம்ப்ரஸருக்கு சப்ளை போயிட்டு இருக்கும். இப்போ கம்ப்ரஸருக்கு வந்து சப்ளை போயிட்டு இருக்கு 4வது நம்பர் பாயிண்ட் வழியாக, 4வது நம்பர் பாயிண்ட் வழியாக கம்ப்ரஸருக்கு வந்து சப்ளை போயிட்டு இருக்கு. 3ல் வந்து சப்ளை கொடுத்துருக்கோம், 1ல் வந்து நியூட்ரல் கொடுத்துருக்கோம். இப்போ 8 மணி நேரம் ப்ராசஸில் இருக்கிறதால 4வது நம்பர் வழியாக கம்ப்ரஸருக்கு வந்து சப்ளை போயிட்டு இருக்கு. ஓகே, இப்போ வந்து இதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதால அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்களேன், இப்போ 8 மணி நேரத்தை திருக்கிக்கிட்டு இருக்கும். இருக்கும்போது பார்த்தீங்களா, இப்போ நம்ம ஹீட்டருக்கு போகிற சப்ளை கட் ஆகிரும் பாருங்க. ஹீட்டருக்கு போகிற சப்ளை கட் ஆகி நம்ம இப்போ கம்ப்ரஸருக்கு போகிற சப்ளை கட் ஆகி ஹீட்டருக்கு சப்ளை போக ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா, இப்போ ஹீட்ரு வழியாக போயிட்டுருக்கு. ஹீட்டருக்கு நான் இண்டிகேட்டர் பல்பும் போட்டிருக்கேன். இப்போ ஹீட்ரு வழியாக ஹீட்டருக்கு சப்ளை போயிட்டுருக்கு. ஓகே, தான் இதோட ஃபங்க்ஷன். 3ல் ஃபேஸு, 1ல் நியூட்ரலு. கம்ப்ரஸருக்கு லைன்னா 4ல் போகும், கம்ப்ரஸருக்கு லைன் தேவையில்லைன்னா 2ல் வந்து ஹீட்டருக்கு சப்ளை கொடுக்கும். இதுதான் இதோட ப்ரொசீஜர். ஓகே, சில டைமரில் வந்து 9 hours + 40 minutes defrosting கொடுத்துருப்பாங்க. சில டைமரில் 8 hours + 20 minutes defrosting கொடுத்துருப்பாங்க. 8 hourனா 8 hour கம்ப்ரஸர் ஓடும், கம்ப்ரஸருக்கு சப்ளை கொடுக்கும். 20 நிமிஷம் டிஃப்ராஸ்டிங்காக இந்த டைமர் வந்து டிஃப்ராஸ்டிங் டைம் சப்ளை கொடுக்கும். ஓகே, இந்த டைமர் வந்து 8 hour + 20 minutes. ஓகே, இதில் ஏகப்பட்ட டைமர் இருக்குது. அதாவது என்னென்னா எல்லா டைமரும் இந்த மாதிரி தான் இல்லை, ஒரு சில டைமர் வந்து சேஞ்ச் ஆகுது. இந்த மாதிரி டைமர் கொஞ்சம் அதில் வேரியேஷன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே ஹீட்டருக்கும் கம்ப்ரஸருக்கும் லைன் வந்து மாறி வருது. இதில் வந்து 4ல் வந்து ஹீட்ரு கிடைக்கிது, 2ல் வந்து கம்ப்ரஸர் கிடைக்கிது. இந்த டைமரில் இந்த மாதிரி டைமரில் ஓகேயா, 4ல் வந்து ஹீட்டருக்கும் 2ல் வந்து கம்ப்ரஸரும் கிடைக்கிது. அதே மாதிரி 1, 3 வந்து ஃபேஸ் நியூட்ரல். ஓகே, இதில் வந்து 2ல் வந்து ஹீட்டருக்கும் 4ல் வந்து கம்ப்ரஸரும் கிடைக்கிது. இதில் அப்படியே உல்ட்டாவாக கிடைக்கிது. ஓகே, அதனால் எந்த டைமர் இருக்கோ அந்த டைமர் சேம் டைமராக மாட்டிக்கிறேங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் இந்த டிஃப்ராஸ்டிங் டைமர் இருக்குன்னு சொல்லி எனக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.